வீட்டிலேயே கோழி வளர்த்து வாரத்திற்கு 8800 ரூபாய் சம்பாதிக்கலாம் தெரியுமா? 70 முட்டைகள் வாங்கி வீட்டிலேயே ஹேச்சிங் செய்தால் 21 நாட்களில் குஞ்சுகள் வெளிவரும். 6 மாதங்கள் நல்ல தீவனம் கொடுத்து வளர்த்தால் ஒவ்வொரு கோழியும் 2 முதல் 2.5 கிலோ எடையை அடையும். ஒரு கிலோவை 200 முதல் 250 ரூபாய் வரை விற்கலாம். சராசரியாக 220 ரூபாய் என்றால் ஒரு நாளில் 40 கிலோ விற்றால் 40 பெருக்கல் 220 8800 ரூபாய். வாரத்தில் 2 நாட்கள் மட்டும் கோழிக்கடை வைத்தாலே நல்ல ரொட்டேஷன் வருமானம் கிடைக்கும். சிறிய முதலீடு, சரியான திட்டம், வீட்டிலிருந்தே லாபகரமான தொழில் கோழி வளர்ப்பு.